ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் காலை வணக்கம். இன்றைய பதிவில் கந்த புராணத்தில் வந்துள்ள கடவுள் வாழ்த்து பகுதியை பற்றி பார்ப்போம். வான்முகில் வாழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இது கந்த புராணத்தில் கடவுளை வாழ்த்தி பாடிய பாடல்கள். இப்போ கடவுள்கிட்ட கேட்குறாங்க, வான்முகில் வாழாது பெய்க. இப்போ மழை பெய்யலைன்னா நம்ம உலகத்தில் வாழவே முடியாது. நீரின்றி அமையாது உலகு என்று பொய்யாமொழி புலவர் வள்ளுவ பெருந்தகை கூறியுள்ளார். அதனால் வான்முகில் முதல்ல மழை நல்லா பெய்யணும்னு சொல்லியிருக்காரு. வான்முகில் வாழாது பெய்க, மலிவளம் சுரக்க, எல்லா வகையான வளங்களும் இந்த உலகத்தில் மண்ணில் விவசாயம் முதற்கொண்டு அனைத்து வளங்களும் பெருக. மன்னன் கோன்முறை அரசு செய்க. மிக முக்கியமான விஷயம், நாட்டை ஆளுகின்ற மன்னன் நீதி தவறாது கோன்முறையோடு நல்ல விதமாக ஆட்சி செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார். நற்றவம் வேள்வி மல்க, நான்மறை அறங்கள் ஓங்குக. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு ஊரில் வேதங்கள் ஓதக்கூடிய நான்மறை வேதங்கள், ரிக் யஜு சாம அதர்வன வேதங்களை படித்த அந்தணர்கள் இருக்க வேண்டும். அவங்க நான்மறை அறங்களை படிக்க வேண்டும், ஓத வேண்டும். நான்மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதெல்லாம் ஒரு ஊரில் நல்ல விதமாக எங்களுக்கு அமையணும். அரசன் நல்ல விதமாக இருக்கணும், வேதங்கள்லாம் படிக்கணும், மழை பெய்யணும், எல்லா வகையான வளங்களும் இருக்கணும். நற்றவும் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி, ஒரு சைவ நீதி, அதாவது சைவ சமயம் தழைத்தோங்கணும் என்று கூறுகிறார். இதை பார்க்குறவங்க ஒரு லைக்கை ஷேர் கொடுக்கணும். நம்மளுடைய சைவ நீதி வளரணும். அனைவரும் நன்றி.